ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் வந்து நார்மலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஐஎஃபியான வாஷிங் மிஷின் திடீர்னு 2 நாளா சரியாக ஒர்க் ஆகல. சரி, உடனே நம்ம டெக்னீஷியனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம். ஸோ டெக்னீஷியன் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் தெரிஞ்சது. பின்னாடி இருக்கக்கூடிய வாட்டர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா, ஸோ இதோட ஒரிஜினல் கண்டிஷன் எப்படி இருக்கணும்னு பாருங்கள். ஸோ இதுதான் ஒரிஜினல் கண்டிஷன். ஸோ இப்போ இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்ற மாதிரி இந்த கண்டிஷனுக்கு மாறிடுச்சு. ஸோ அப்புறம் தான் டெக்னீஷியன் சொன்னார், இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணால் தான் அந்த வாட்டர் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுக்கும்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ 6 மந்த் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டீஸ்கேலிங் பண்ணுவாங்க, அதாவது க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அந்த பவுடர்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். ஸோ அதை பண்ணி ஸ்கேலிங் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மிஷின் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்தது. ஸோ உங்களுக்கு இது மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வாஷிங் மிஷின் சம்டைம்ஸ் ஓடாமல் இருந்ததுன்னா இது மாதிரி கூடிய வாட்டர் ஃபில்டர் பேக் சைடில் இருக்கக்கூடிய ஃபில்டர் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாக வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி